கண்ணே இருந்துட்டு அங்கே அழுன்னு அழுதுகிட்டு இருக்காரு. அப்போ வந்து மூர்த்தி வந்து திரும்பி பார்க்குறாரு. நம்ம கூட சரி மனசு மாறுறாரு போல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இல்லை. இப்போ மீனாக்கா அப்பா இருந்துட்டு திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமும் கண்ணே அந்த உட்காந்து அம்மானாலும் அழுதுகிட்டே இருக்கா. அப்புறம் இவங்க வந்து அஸ்தியை கொண்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லோரும் வீட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கொண்டு வந்து அஸ்தியை வச்சு இப்போ ஒவ்வொருத்தராக வந்து சாமி கும்பிடணுமா. அதனால் ஒவ்வொருத்தராக வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. சாமி கும்பிட்ரும்போது கண்ணனும் வந்து வீட்டுக்கு வந்துடுறான். வந்து பின்னாடியே நின்றுக்கிட்டே இருக்கான். அப்போ இருந்துட்டு மூர்த்தி இருந்துட்டு எல்லோரும் சாமி கும்பிடுங்க யாராவது விடாமல் இருந்தா அப்படின்னு சொல்கிறாரு. அதான் கண்ணனை சாமி கும்பிட சொல்கிற மாதிரி சிம்பாலிக்காக சொல்கிறாரு. கண்ணனும் தொட்டு சாமி கும்பிட்றாரு. சாமி கும்பிட்டு அழுகிறாரு. ஐஸும் சாமி கும்பிட்றாங்க. அப்புறம் அஸ்தியை கரைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போயாவது கண்ணனை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சி கண்ணை வேகமாக செருப்புலாம் போட்டு கிளம்புறாரு. ஆனால் இவங்க 3 பேர் மட்டும் காரில் ஏறி போயிடுறாங்க. ஆனால் கண்ணை இவங்களுக்கு முன்னாடி அஸ்தி கரைக்கிற இடத்துக்கு போய் அங்கே போய் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கார். நம்மளாம் கூப்பிடுவாங்களான்னு பார்க்குறாரு. ஆனால் கூப்பிடவே இல்லை. அவங்க 3 பேர் மட்டுமே அஸ்தியை கரைச்சிட்றாங்க. கரைச்சி முடிச்சுட்டு மேலே வந்ததும் மூர்த்தி வந்து பார்க்குறாரு. அவர் பார்வைக்கு என்ன அர்த்தம்னே தெரியல. ஆனால் பார்க்குறாரு. அப்பையும் கண்ணை மனசுக்குள்ள நினைக்கிறானே, அம்மா எல்லாத்தையும் தாங்க முடியல, நீங்களும் இப்படி பண்ணாதீங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்னு கண்ணை மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அஸ்தியை கரைச்சிட்டு வந்ததும் கண்ணை இங்கே தான் வர்றாரு. வந்து வீட்டுக்கு வெளியே நின்றுட்டே இருக்காரு. அப்புறம் ஒருத்தவங்க வந்து நம்ம என்ன தம்பி சாப்பிட்லையா, அவங்க வீட்டில் இருக்க எல்லோரும் சாப்பிட்றாங்க, நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி உள்ளே சாப்பிட கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் கண்ணை வந்து பக்கத்தில் உட்காந்ததுமே மூர்த்தி வந்து எந்திரிச்சிட்றாரு. பாவம் கண்ணை அதை பார்த்துட்டு நீ கண்ணை உட்காந்து சாப்பிடுவாரா இல்லை அவர் எந்திரிச்சு போயிடுவாரான்னு தெரியலை. அதை பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.